ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சாரில் நம்ம மறுபடியும் பகவானோட அனுகிரகத்தோட மீட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து 3rd லெசன் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி 2nd லெசனோட ஒரு சில விஷயங்கள்லாம் ரிவ்யூ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம லாஸ்ட் வீக் பார்த்த லெசன் வந்து வைஷ்ணவ எத்திகேட்ஸ் இன் ஃபார்மல் வென்யூஸ். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு யாராவது ஷேர் பண்ண விரும்புறீங்களா? லெசன் 2ல 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி பார்த்தோம் மாதாஜி. அதுக்கப்புறம் பரிபிரக்ஷனா சர்வீஸ் சப்மிஷிவ். அதுக்கப்புறம் ரிசீவிங் கெஸ்ட்னா ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, அது எனிமியா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி இருந்தாலும் நாம அவங்கள கரெக்டா இது பண்ணணும். அவங்கள இப்ப வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு தண்ணி கொடுத்து அவங்ககிட்ட நல்ல விதமான வார்த்தைகள் பேசணும் அப்படின்ட்டு சொன்னோம். அதுக்கு எக்ஸாம்பிள் ஸ்டோரி வந்து ஜராசனாகன் அந்த ஸ்டோரி சொல்லியிருந்தீங்க. பகவான் துவாரகை செல்லும் போது எந்த மாதிரி இருந்தாங்க, அவங்க ஊருக்கு வரப்பையும் எந்த மாதிரி அவங்கள ரிசீவ் பண்ணாங்க, அந்த மாதிரி சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான், இது வந்து ஃபார்மல் வென்யூஸ். நம்ம வெளியில நம்ம வந்துட்டு மீட் பண்றோம் இல்லைங்களா, கோவில்ல, அப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஆக்டிவிட்டிஸ், ஒரு வைஷ்ணவாவா நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றதான் நம்ம லெசன் 2ல பார்த்தோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது என்னன்னா நம்மளோட டிகிரி ஆஃப் டிவோஷன், பகவான் மேல நம்மளுக்கு இருக்கிற அந்த பாவம், பக்தியோட பாவம், அதை தான் பகவான் பார்ப்பாங்களே தவிர அதுல உள்ள ஒரு சில குறைகள் இருந்ததுன்னா அதை வந்து பகவான் வந்து அவ்வளவா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுதான் அந்த ஈஸ்வரபுரி அவங்களோட அந்த ஸ்ரீகிருஷ்ண லீலாமிர்தம், அதை வந்து பகவான்கிட்ட வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, ஸ்ரீ ஈஸ்வரபுரி சொல்லுவாங்க, இதுல எதுவும் குறைகள் இருந்ததுன்னா அதை எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சைத்தன்ய மகாபிரபு சொல்லுவாங்க, பகவானோட இது பக்தி தான் அதோட அளவுகோல் தான் முக்கியமே தவிர ஒரு பியூர் டிவோட்டீஸ்ல அவங்க சொல்றதுல வேற ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தா அது ஒரு குழந்தை கிட்ட இருக்கிற ஒரு சின்ன சின்ன மழலையில செய்யற குறைகள் மாதிரி தான் அப்படின்றத அங்க வந்து பகவான் வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானை நம்ம வீட்டுல கோயில்ல 2 இடத்துலயுமே கிங், அதாவது ராஜ மரியாதை, ஒரு கிங் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி வந்து சர்வீஸ் நடக்குமோ அந்த மாதிரி நம்ம பண்ணணும். அந்த மாதிரி செய்யும் போது நம்ம வீடும் என்னது கோயிலாகும், பேலஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போனாலும் பகவானுக்கு வந்து அங்க எல்லாமே எப்படி நடக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு கிங்குக்கு எப்படி இருக்குமோ எல்லா ரெஸ்பெக்ட்ஸ், எல்லா சௌகரியங்களோட, அந்த மாதிரிதான் நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ் இருக்கணும். பகவானை நம்ம வீட்டுல முதன்மையா வைக்கணும். நம்ம கிட்ட 2 இது சேத்ரஜ்ஞா படிச்சோம் இல்லைங்களா பகவத்கீதையில 13 சாப்டர்ல. அதுல வந்து சேத்ரஜ்ஞா 2 பேர், ஒண்ணு நம்ம சோல், இன்னொன்னு சூப்பர் சோல் அப்படின்றத பார்த்தோம். எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம சோல் நம்மள மையப்படுத்தியே நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம செய்வோம். சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நமக்கு என்ன தேவை, அதை தான் யோசிப்போம். ஆனா நமக்குள்ள உள்ள அந்த சூப்பர் சோலை நம்ம மையப்படுத்தி பகவானை நம்ம முன்னிலைப்படுத்தி இந்த சோல் வந்து பகவானுக்கு சேவை செய்யற
சர்வன்ட். சேவைன்றது பக்தி சேவை, அதையும் விருப்பத்தோட செய்யறது. அப்படி நம்ம என்னைக்கு நம்ம வந்து உணர்ந்து நம்ம பக்தி சேவை செய்யறோமோ அன்னைக்கு அது முழுமை அடையும். நம்ம ஒன்னும் பெருசா தனியா எதுவும் யோசிச்சு பண்ண வேண்டாம். ஆச்சாரியர்களோட கைடன்ஸோட. அதே மாதிரி நம்ம கிட்ட சோல் சூப்பர் சோல் 2 இருக்கு. எப்பயுமே நம்ம சோல் நம்மள பத்தின விஷயங்களை யோசிக்காம சூப்பர் சோல் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா, அதை மேன்மைப்படுத்தி, அதாவது பகவானை மேன்மைப்படுத்தி அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த உடம்பை வைத்து, இந்த கிராஸ் பாடியை வச்சு நம்ம செய்யற டியூட்டிஸ், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை பகவானுக்காக நம்ம யோசிச்சு செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆயிடும், பெர்ஃபெக்ட் இது வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும், பெர்ஃபெக்ஷன் கிடைச்சிடும். டிவோஷனல் சர்வீஸ்ல நல்லபடியா நம்மளுக்கு ப்ராக்ரஸும் கிடைக்கும். சரிங்களா? அப்போ சூப்பர் சொல்ல ஒரு கிங்கா நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அதுல எப்பயுமே குறைகளே இருக்காது. இப்போ ஒரு கிங்க கிட்ட போய் ஒரு சர்வீஸ் பண்றாங்க ஒரு சர்வெண்ட்னா அதுல குறைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனா இங்க பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் பெர்ஃபெக்டா பார்த்து பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி சூப்பர் சோலை நம்ம என்ன பண்ணணும், முதன்மைப்படுத்தி நம்ம வீட்டுல பகவானை முதன்மைப்படுத்தி நம்ம சோலா இந்த உடம்பை வைத்து இந்த வாழ்க்கையை வைத்து பகவானை நம்ம எப்படி திருப்தி பண்ணணும். எப்பயுமே பக்தி பண்ணணும்ன்றத விட பகவானை திருப்தி பண்ணணும் அந்த மாதிரி யோசிச்சு நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் செய்யும்போது அது இன்னுமே என்னது சிறந்ததா நம்மளுக்கு அமையும். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பிரணாமா, அதையும் பார்த்தோம். அதுல வந்து அஷ்டாங்க பிரணாமா பார்த்தோம், அப்புறம் பஞ்சாங்க பிரணாமா பார்த்தோம், அதுக்கப்புறம் பிரணாம முத்ரா. இந்த 3 விஷயங்கள் பார்த்தோம். அதாவது வெளியில இது ஃபார்மல் வென்யூன்றதுனால வெளியில நம்ம பார்க்கும்போது கோயிலுக்கு போகும்போது இருக்கட்டும், வெளியில யாரையாவது வைஷ்ணவர்களையோ யாரும் ஜென்ரலா யாரையும் பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்மளோட வணக்கங்களை தெரிவிக்கணும் இல்லைங்களா? அதுலயும் எப்படி இருக்கணும் அந்த வணக்கம்னா, மேம்போக்கா இல்லாம நம்மளோட உடம்பு, மனம், வார்த்தை, இது 3மே என்னது அவங்களுக்கு ஒண்ணு சேர்ந்து நம்ம வந்து அந்த மரியாதையை கொடுக்கணும். பகவானுக்கு இது விழுந்து கும்பிடுறோம்னாலும் அந்த தாத்பரியம், உடம்பு ஏதோ எல்லாரும் விழுந்து கும்பிடுறாங்க நம்மளும் விழுந்து கும்பிடுறோம் அப்படி இல்லாம உடம்பு, மனம், வார்த்தை எல்லாமே ஒருங்கிணைச்சு பகவானுக்காக நம்ம அந்த நமஸ்காரத்தை நம்ம செய்யணும். அதுதான் நம்ம வந்து அஷ்டாங்க பிரணாமா, பஞ்சாங்க பிரணாமா, அதாவது அங்க பிரணாமா. சரிங்களா? அப்புறம் பிரம்ம முத்ரா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம், என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதாவது பகவானுக்கு வந்து ரெஸ்டிங் டைம்ல எல்லாம் நம்ம வந்து கோயில்ல எந்த ஒரு விஷயங்கள் ஒபிசன்ஸ்ல நம்ம கொடுக்க கூடாது அப்படின்றத பார்த்தோம். ஒரு கையால நம்ம பகவானுக்கு எந்த சேவையும் அவ்வளவா செய்யறதும் சரியில்லை அப்படின்றதும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், அதாவது டெய்டி, அதாவது கோயிலுக்கு போனா ஃபர்ஸ்ட் மரியாதை பகவானுக்கு தான், அதுக்கப்புறம் தான் ஆச்சாரியர்களுக்கு, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ்லாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் விழுந்து கும்புற முறை எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதாவது கருடனை பார்த்தோம், இல்லைன்னா வந்து ஸ்ரீல பிரபுபாதாவை பார்த்தோம். நம்மளோட என்னது ஃபீட் வந்து இருக்கக்கூடாது. பகவானுக்கு விழுந்து கும்புற பட்சத்துல கூட கருடனையோ இல்லைன்னா இது இஸ்கான் டெம்பிள்ல பிரபுபாதாவை நோக்கி நம்மளோட பாதங்கள் இல்லாத மாதிரி நம்ம பார்த்து விழுந்து கும்பிடணும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் டெம்பிள் ரூம் எத்திகேட், அதுல வந்து அம்பரீஷ் மகாராஜ் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? அவங்க வந்து எல்லா சென்சஸையும், எல்லா புலன்களையும், எல்லா அவயங்களையும் பகவானுக்காகவே அவங்க வந்து என்கேஜ் பண்ணாங்க. அந்த தாற்பயத்தோட தான் நம்ம வாழ்க்கையும் வாழணும். டெம்பிளுக்கு போனாலும் முக்கியமா, ஏன்னா பகவானோட தான் நம்ம வந்து டைம் வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண போயிருக்கோம். அப்ப அந்த இடத்துலயும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே, எல்லா அவயங்கள் சென்சஸ் எல்லாமே பகவானுக்காக என்கேஜ் பண்ணி நம்ம முழுமையா நம்ம பகவானோட ஒருநிலைப்படுத்தி நம்மளோட சர்வீஸ பண்ணணும். அதுல வந்து சரணாமிர்தா தீர்த்தங்கள் அதை வந்து நம்ம அவசியம் எடுத்துக்கணும். அதனால நம்மளோட பாபங்கள்லாம் தொலையும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அந்த தீர்த்தங்களை நம்ம கீழேயும் என்ன பண்ணிடக்கூடாது, சிந்தக்கூடாது, அது பாபத்தை கொண்டு வந்துடும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆரத்தி காமிக்கும் போது பகவான திருமுகத்தோட அழகை நம்ம நல்ல மனசுல பதிய பார்த்துட்டு வந்து திரும்ப திரும்ப அதை நம்ம நினைத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். சாண்டிங் பண்ணும்போதா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது வேலை செய்யும் போதோ நம்ம என்ன பண்ணணும், பகவானோட அந்த திரு உருவத்தையும் திருமுகத்தையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். அதுக்காக தான் ஆரத்தி பார்க்கறது. அது பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது, பியூரிபிகேஷன் ஏற்படுது. சரிங்களா? ஏன்னா இல்ல அதை நம்ம நினைக்கலன்னா இந்த மனம் என்ன பண்ணும், வேற எதையாவது யோசிக்கும். நம்மளுக்கு அதுவும் எது பிடிக்காதோ, யாரு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு யோசிக்க வைக்கும். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், பகவானோட திருவுருவத்தையும் முகத்தையும் நம்ம தியானம் பண்றது மனதை நம்ம என்ன பண்ணணும், சுத்திகரிக்கும், நம்மளுக்கும் நல்ல பாபங்கள் தொலையும், பியூரிபிகேஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஃப்ளவர் கார்லண்ட்ஸ், பகவான் கிட்ட இருந்து எந்த ஒரு பிரசாதம் நம்மளுக்கு கிடைச்சதுனாலும் அதை என்ன பண்ணணும், ரொம்பவே மரியாதையோட அதை நம்ம வாங்கிட்டு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும் அதுக்கு. அதையும் நம்ம வந்து எடுத்துக்கும் போது நம்மளோட பாபங்கள் தொலையும், நம்மளுக்கு லிபரேஷன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
அதுக்கப்புறம் எப்பயுமே கோயிலுக்கு போகும்போது நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்காக ஏதாவது ஒண்ணு துளசி இலையோ பூவோ இல்லைன்னா பிரசாதங்கள் எதனாச்சும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு போய் பகவானை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். சரிங்களா? அது வந்து என்னதான் ஒரு என்ன சொல்ற, நம்மளோட அன்பை வந்து வெளிக்காட்டுற ஒரு விதம் அது. இந்த மாதிரிலாம் செய்யறதுனால நம்மள பார்த்து எப்பயுமே வைஷ்ணவர்களை பார்த்து மத்தவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம எப்பயுமே எப்படின்னா பகவானோட நம்ம வந்து ஒன்றி இருக்கும்போது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம எப்பயுமே வந்துட்டு ஒரு இந்த மெட்டீரியல் விஷயங்களுக்கான வருத்தங்கள் வந்து அவ்வளவா நம்மளை வந்து பாதிக்காது. ஏன்னா நம்ம பார்த்துட்டோம், கர்மங்கள்னால தான் நம்மளுக்கு கஷ்டங்கள் வருதுன்னு பார்த்துட்டோம். அப்போ நம்ம என்ன மாதிரி செயல்கள் செய்யணும்ன்றதை பார்த்தோம், குணங்கள் பார்த்திருக்கோம், எல்லாத்தையும் கம்பேஷனேட்டா இருக்கணும், அப்புறம் வந்து ஹியூமிலிட்டியோட இருக்கணும், இதெல்லாம் நம்ம ஹியூமனிட்டியோட இருக்கணும்ல நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மற்றவங்களுக்கும் என்ன ஆகும், இந்த மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டை நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா என்ன பார்த்தோம்னா டான்சிங். எப்பயுமே இந்த பரவச நிலையில, ஏன்னா இப்ப நம்ம பஞ்சதத்வா சைத்தன்யா மகாபிரபு அவங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது பிரீச்சிங் நாம சங்கீர்த்தனம் மொமெண்ட்ல எப்பயுமே என்னது பரவச நிலையில டிவோஷனல் சர்வீஸ்ல அந்த உச்ச நிலை அடையும் போது அவங்களுக்கு என்ன ஆகும், பகவான் மேல அவ்வளவு பக்தி, தன்னறியாம பக்தி வரும்போது அவங்களுக்கு டான்ஸ் எல்லாம் வந்து பண்ண வரும். அந்த அளவுக்கு பியூரிபிகேஷன் நம்மளுக்கும் வேணும் அப்படின்றத நம்ம பகவான்கிட்ட பிரார்த்திச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிப்ராஷனா அப்படின்றது பார்த்தோம். அது என்னன்னா எப்படி வந்து நம்ம இப்போ வெளியில ஒரு சன்னியாசி டெம்பிள்ல இருக்கிறவங்க அவங்களோட லெக்சர்ஸ் எல்லாம் கேட்கும்போது என்ன மாதிரி முறையில நம்ம அதை கேட்கணும் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதுக்கான ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். எதனால நம்ம கேட்கணும் ஆக்சுவலா, அந்த மாதிரி வந்து பகவத்கீதையெல்லாம் நடக்குது அப்படின்னா டெம்பிள்ல நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அது வந்து கேட்கிற முறையில வந்து எதனால நம்ம அதை கேட்கிறோம்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் வந்து ஒருத்தவங்களோட கான்வர்சேஷன்ல தான் இருக்கும். பகவத்கீதை பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த சம்பாஷணை. அதே மாதிரி பாகவதம் பாத்தீங்கன்னா நிறைய மைத்ரேயர் விதுரருக்கு, அப்புறம் வந்து சுகதே கோஸ்வாமிக்கும் பரிஷத்துக்கும், அப்புறம் நாரதருக்கும் வியாசதேவருக்கும், இப்படி நிறைய கான்வர்சேஷன்ஸ் உள்ளார நிறைய இருக்கும். அதை எதனால கேட்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே அவங்களுடைய கான்வர்சேஷன்ல ஒரு நல்ல ஒரு விஷயத்த, உயர்ந்த தத்துவத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும், செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால நம்ம அதை நம்ம என்ன பண்ணணும், அவசியம் கேட்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு டிரான்சென்டென்டல் நாலேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். அதை தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த டிவில வர சோசியல் நாலேஜ் கெயின் பண்ற விஷயங்களை அதுல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகாது, நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் வராது, ஒரு அது அந்த அந்த இதுவே வந்து என்னது நம்மளுக்கு ஒரு பியூரிபிகேஷன் கொடுக்காது. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய கேட்க கேட்க என்ன ஆகும்னா நம்மளுக்குள்ளார ஒரு பியூரிபிகேஷன் கிடைக்கும், ரியலைசேஷன் கிடைக்கும். எது எட்டர்னலான சந்தோஷமோ அது நம்மளுக்கு அமையும். அதனால அவசியம் என்ன பண்ணணும், எப்பயுமே இந்த மாதிரி சன்னியாசிகள் ஸ்கிரிப்சர்ஸை பத்தி நிறைய சொல்றத நம்ம அவசியம் கேட்கணும். அதுல வந்து கேட்கறதுனால நம்மளுக்கு நிறைய வந்து என்னது நாலேஜ் நம்மளுக்கு கெயின் ஆகும். அப்படி கேட்கும்போது அவங்க கிட்ட கேட்கிற முறைன்னு இருக்கு. அது என்ன முறையில கேட்கணும் அப்படின்னா, அவங்க கிட்ட ரொம்ப சப்மிசிவா இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணி சப்மிசிவா அவங்க கிட்ட நம்ம கேட்கணும். இதைதான் பகவத்கீதையில சாப்டர் 4ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ்ட நம்ம எப்படி இருக்கணும், ரொம்ப வந்து அவங்களுக்கு தெரியுமா, இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்ற மாதிரிலாம் செக் பண்ணாம நம்ம, ஏன்னா அவங்களும் ஆல்ரெடி டிரான்சென்டென்டல் ஸ்டேட்ல தான் இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு அந்த உண்மையான நிலை தெரியும். பகவத்கீதையில அதான் சொல்லியிருக்காங்க, யாரு வந்து ஞானத்தை கொடுக்குறாங்களோ அவங்களே என்னது அந்த பாத் எப்படின்னு அவங்களுக்கு தெரியும், அந்த நாலேஜ் எப்படி இருக்கும்ன்றது தெரியும். அதனால கிடைக்கிற நன்மைகள் என்னன்றதையும் அவங்களால கண்டிப்பா சொல்ல முடியும். அப்படி உள்ளவங்க கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், ரொம்பவே சப்மிசிவா இருந்துதான் நம்ம, ஏன்னா அதுதான் அந்த நேச்சர் தான் நம்மளுக்கு அந்த நாலேஜ் உள்ளார கொண்டு வரும். அது இல்லாம நம்ம போய் எவ்வளவு கேட்டாலும் நம்மளுக்கு அந்த நாலேஜ் அந்த அளவுக்கு கிடைக்காது. சரிங்களா? அதனால சப்மிஷன் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் என்ன டாபிக்ல அவங்க அன்னைக்கு பேசுறாங்களோ அந்த டாபிக் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு இன்னும் அவங்க கிட்ட இருந்து எவ்வளவு விஷயத்த கேட்டு வாங்கலாம், எவ்வளவு விஷயம். ஏன்னா அவங்களும் ஒரு இப்போ வந்து தச்சணும் அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்து பேசினாங்கன்னா அதை வச்சு அவங்க வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த டாபிக்ல இருந்து நம்ம இன்னும் அவங்க கிட்ட இருந்து எவ்வளவு விஷயங்கள் கத்துக்க முடியுமோ அதை நம்ம கத்துக்கணுமே தவிர டாபிக்கை டீவியேட் பண்ணி நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேற விஷயங்கள் நம்ம அவங்க கிட்ட கேட்கறது நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஏன்னா ஒரு தடவை டாபிக்கை டீவியேட் பண்ணிட்டோம்னா நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள் அதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் குறைஞ்சிடும். இன்னொன்னு,
நம்ம ஒரு தடவை டைவர்ட் பண்ணோம்னா இன்னும் எக்கச்சக்கமா அன்ரிலேட்டட் விஷயங்கள் நம்ம கேட்டுட்டே இருக்கலாம். எண்ட்லெஸ் டாபிக் இருக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்கு. அப்போ நிறைய கேட்க அன்னைக்கான கான்செப்ட், அன்னைக்கான சாப்டர் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் கம்மி ஆயிடும். அதனால எப்பயுமே என்ன பண்ணா, ஒரு டாபிக் இருந்ததுன்னா அதை பத்தி எடுக்கிறாங்கன்னா அது ரிலேட்டடா அவங்க கிட்ட நம்ம கேட்கணும். இதெல்லாம் நம்ம எப்பயுமே சன்னியாசிகளோட லெக்சர்ஸ் எல்லாம் கேட்கும்போது அவங்க கிட்ட நம்ம ரொம்ப பணிவோடையும் அவங்க கிட்ட இருந்து இன்னும் எவ்வளவு நாலேஜ் நம்மளால கெயின் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் நம்ம அவங்க கிட்ட கேட்கணும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். நிறைய கேட்கணும். கேட்கறதுனால நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும். அது பார்த்தோம். அதுக்கப்புறம் ரிசீவிங் கெஸ்ட். அதுவும் வந்து இப்ப மாதாஜி சொன்ன மாதிரிதான் ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தீர்த்தம் கொடுக்கணும். அப்புறம் இனிமையான வார்த்தைகளை பேசி நம்ம உபச்சாரம் பண்ணணும். இது யாரு நம்ம வீட்டுக்கு கெஸ்டா வந்தாலும் சரிங்களா. இது தாண்டி ஒரு விருப்பம் இல்லாதவங்க நம்ம கிட்ட வராங்க அப்படின்னா அவங்களையும் நம்ம எப்படி ரிசீவ் பண்ணணும். அவங்க மறந்து போயிடணுமா, நம்மளுக்கு வந்து 2 பேருக்கும் மனஸ்தாபம் இருக்குன்றதே மறந்து போற அளவுக்கு அவங்களை நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்குதான் ஜராச்சந்தர் அந்த இது வந்து நம்ம வந்து பார்த்தோம் சரிங்களா, பாஸ்ட் டைம்ஸ். அதுக்கப்புறம் நிறைய பாஸ்ட் டைம்ஸ் உங்களோட இது ஸ்டூடெண்ட் ஹேண்ட் புக்லயும் இருந்தது, அதையும் நம்ம நிறைய பார்த்தோம். அதுல வந்து பகவான் கிருஷ்ணரே வந்து என்ன பண்ணிருக்காங்க, எப்படி கெஸ்ட் ரிசீவ் பண்ணணும்ன்றத அக்ரூரரை ரிசீவ் பண்ணும்போது, நாரதரை ரிசீவ் பண்ணும்போது, அதுக்கப்புறம் இவங்க சுதாமா அவங்கள ரிசீவ் பண்ணும்போது ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்தா எப்படி நம்ம ரிசீவ் பண்ணணும், அதிதி தேவோ பவ அந்த அளவு எப்படி இருக்கணும் அப்படின்றத காமிச்சிருப்பாங்க. அதுல அக்ரூரர்தும் நம்ம பார்த்தோம். எப்படின்னா அக்ரூரர் வந்து என்னது 9 டைப்ஸ் ஆஃப் பக்தியில பிரேயர்ஸ்ல வருவாங்க. அவங்க எக்ஸாம்பிள அவங்க கிளம்பி வர சமயத்துல இருந்து பகவான் கிருஷ்ணரை கூப்பிடுற வரைக்கும் அவங்களுக்கு அவ்வளவு விஷயங்கள் பகவானை பத்தின நினைப்பு மட்டுமே தான் இருக்கும். பிரேயர்ஸ் அது வந்துகிட்டே இருக்கும். அப்போ பகவானை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஸ்டன் ஆயிடுவாங்க. அப்ப பகவான் என்ன பண்ணுவாங்க, பலராமரும் கிருஷ்ணரும் அவங்கள அணைச்சி அவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபீட்ஸ் இது பாதங்களை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க. ஸ்வீட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஹனி கலந்த விஷயங்கள் சரிங்களா, அது கொடுத்ததுக்கு அப்புறம் சேரிட்டி கொடுப்பாங்க. யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஏத்த ஒரு சேரிட்டியும் அவங்க வந்து கொடுப்பாங்க. அது முடிஞ்ச இப்ப அக்ரூருக்கு பசு மாடு தானமா கொடுத்தாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல வந்த அந்த களைப்பு தீர அளவுக்கு பிரசாதங்கள் நல்ல இது நிறைய வந்து அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதுக்கப்புறம் பாக்கு பிட்டல் நட்ஸ் அதெல்லாம் கொடுத்து அவங்களை வந்து வரவேற்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் சரிங்களா. அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பகவான் என்னது நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, எப்படி நம்ம வந்து கெஸ்ட் ரிசீவ் பண்ணணும் அப்படின்றது. அதையும் நம்ம போன வாரம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரபுபாதாவும் வந்து இதை வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு இடத்துக்கு அப்படிதான் பிரபுபாதா போனப்போ என்னாச்சு அப்படின்னா அங்க வந்து அவங்க ரொம்ப ப்ரிப்பேர்டா இல்லை. அப்ப அவங்க வந்து பிரபுபாதா வந்து அவங்களுக்கு டிக்டேட் பண்ணாங்க, இப்படி இப்படி செய்யணும், இப்படி இப்படி செய்யணும். அதாவது வந்து பிரசாதம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க, இல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு ப்ரிப்பேர்டா இல்லைன்னு. சரி ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பாதங்களை வந்து இது தீர்த்தால கிளீன் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கான தேவையான விஷயங்களும் சொல்லுவாங்க. ஆக்சுவலா பிரபுபாதாக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லைனாலும் இது வந்து சொல்லித்தர வேண்டியது அவங்களோட கடமை. எப்படி பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ பகவானே செஞ்சு காமிச்சிருக்காங்க இல்லைங்களா, அதே மாதிரி ஆச்சாரியர்களும் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வர வர அப்பதான் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அது என்ன ஆகும், டிரான்ஸ்பர் ஆகும். அதனால இதெல்லாம் வந்து அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. எதனால இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா, இப்ப பாதங்கள்லாம் ஏன் வந்து இது அலம்பி விடுறாங்கன்னா அது அவங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த களைப்பு போகும். அதுக்கப்புறம் என்னன்னா அந்த தீர்த்தத்தை நம்ம தலையில தெளிச்சுக்கும் போது நமக்கும் என்னது பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் அப்படின்ற தாத்பரியங்கள்லாம் இதுல நிறையவே இருக்கு அப்படின்றத பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ரிசீவ் எப்படி பண்றது அப்படின்றது. அப்புறம் மங்களகரமான பொருட்கள், அதாவது 2 விஷயம். ஒண்ணு வந்து சன்னியாசிகளையும் பிராமணர்களையும் நம்ம ரிசீவ் பண்ணும்போது எப்படி ரிசீவ் பண்ணணும் அப்படின்றது. அது வந்து என்னன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பாதங்கள்லாம் வந்துட்டு இது கிளீன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு மங்களகரமான பொருட்கள்லாம் வந்து அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். முக்கியமா சாண்டில்வுட், ஃபிளவர் இதெல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இது நார்மலா ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தீர்த்தம் கொடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம
இனிமையான வார்த்தைகளை பேசணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம கிட்ட நம்மளோட சக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்க நம்ம ஃபுட் எல்லாம் கொடுத்து அவங்க நம்ம ரிசீவ் பண்ணலாம். சரிங்களா? ஆக 2 விஷயங்கள் இருக்கு. சன்னியாசிகள் வீட்டுக்கு வர்றதுன்றது ரொம்பவே சிறந்த ஒரு விஷயம். அது மகாபாகியம்னே சொல்லணும். ஏன்னா அவங்களோட பாதங்கள்லாம் வீட்டுல படுறதுன்றது அவ்வளவு லேஸ்ல நடக்காது. அது நம்மளுக்கு குடுப்பினை இருந்தாதான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அப்படி வரவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு அபச்சாரமும் இல்லாம நம்ம அவங்கள வரவேற்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இன்னைக்கான சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிளென்லினஸ். கிளென்லினஸ்ன்றது ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளீனா இருக்கணும். அதாவது பியூரஸ்ட் ஆஃப் பியூரஸ்ட் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை தான் நம்ம சொல்லுவோம். பகவான் கிருஷ்ணருக்கு பியூரிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்ம பகவத்கீதையிலையும் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த கிளென்லினஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம ஸ்லைட்ஸ் கூட அப்படியே டிஸ்கஸ் பண்ணலாம். லெசன் 3 வைஷ்ணவ கிளென்லினஸ். அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளென்லினஸ். கிளென்லினஸ் இஸ் காட்லினஸ். பிரபுபாதா சொல்ற ஒரு வார்த்தை இது. அதாவது நம்ம வைஷ்ணவாவா இருந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கிட்ட என்னது கிளென்லினஸ் அவசியம் இருக்கணும் அப்படின்றதுதான் இன்சிஸ்ட் பண்ணிருக்காங்க. அது இல்லைன்னா அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க, அக்செப்டே பண்ணிக்க முடியாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே அவங்களோட லெக்சர்ஸ்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ அப்ப அந்த கிளென்லினஸ் அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத பார்த்தோம்னா, மொத்தமா நம்ம நிறைய பிறவிகள் எடுத்திருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? 84 Lac Registrations நம்ம நிறைய என்ன பண்ணிருக்கோம், பிறவிகள் எடுத்திருக்கோம். அதுல நம்ம நிறைய என்ன பண்ணிருக்கோம், நிறைய சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸும் நம்ம செஞ்சிருப்போம். அப்போ அதையெல்லாம் ஏன்னா பகவான நம்ம திருப்தி பண்ணணும்னா, பகவான் லோகம் அடையணும்னா நம்மளோட கர்மா எப்படி இருக்கணும், 0வா இருக்கணும் இல்லைங்களா? அப்ப பாப காரியங்கள் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்மளோட பகவான் லோகத்தை அடைய முடியாது. அப்போ அது நம்மளை விட்டு போகணும். அதுக்கப்புறம் நம்ம பாபங்கள் பண்ணாம இருக்கணும். அப்போ நம்மளோட கிளென்லினஸ் அதாவது எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல் 2 இருக்கு. புற தூய்மை, அக தூய்மை. அப்போ இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு கைகூடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட பக்தி தொண்டில் ஈடுபடும் போது நம்மளுக்கு கைகூடும். அதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெதர் பியூர் ஆர் இம்பியூர் ஆர் ஹேவிங் பாஸ்ட் த்ரூ ஆல் கண்டிஷன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் லைஃப். ஆல் கண்டிஷன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் லைஃப்னா என்னது, நிறைய நம்ம பிறவிகள் எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அதுல நிறைய நம்ம என்ன பண்ணிருக்கோம், பாப செயல்களை செஞ்சிருக்கோம். இஃப் ஒன் கேன் ரிமெம்பர் த லோட்டஸ் ஐடு கிருஷ்ணா, பகவான யாரு கிருஷ்ணர் யாரு நினைக்கிறாங்களோ அவங்க எப்படி ஆயிடுறாங்க, ஹி பிகம்ஸ் எக்ஸ்டர்னலி அண்ட் இன்டர்னலி கிளீன். அப்போ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது என்னது, நம்மள எப்பயுமே தூய்மையா வச்சிருக்கிற ஒரு விஷயம். சரிங்களா? எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கிருஷ்ண பக்தியில் இருக்கிறனாலையும் தூய்மையாகலாம், இல்லைன்னா தூய்மை இருந்தா தான் கிருஷ்ண பக்தியும் நம்மளால நல்லபடியா பண்ண முடியும். ஆக ரெண்டுமே என்னது, நம்மளுக்கு பகவான் கிருஷ்ணர் அப்படின்னாலே நம்மளுக்கு கிளென்லினஸ் ரொம்பவே முக்கியம் அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல் கிளென்லினஸ் அப்படின்னா என்னன்னா, எக்ஸ்டர்னல் கிளென்லினஸ்ன்றது நம்மளோட புற தூய்மை. நம்ம நம்மளை சுத்தி இருக்கிற இடம் அதை நம்ம கிளீனா வச்சுக்கணும். அப்புறம் நம்ம இந்த கிராஸ் பாடியை நம்ம கிளீனா வச்சுக்கணும். அதாவது குளிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டா பண்ணணும். அதே மாதிரி அக தூய்மைன்றது நிறைய பகவானோட நாமங்களை சொல்றது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்க நம்மளோட அக தூய்மை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா கிளென்லினஸ் இஸ் எசென்ஷியல் ஃபார் மேக்கிங் அட்வான்ஸ்மெண்ட் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப். நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம நல்ல ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னா கிளென்லினஸ் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா அங்க அமையுது அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்போ புற தூய்மைக்கு நம்மளுக்கு நார்மல் நம்ம எல்லாருமே கிளீனா தான் இருப்போம் இல்லைங்களா? அதே அக தூய்மைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது, பகவானோட கதைகளை கேட்கறது, இதெல்லாம் கேட்க நம்மளோட அக தூய்மையும் நம்மளுக்கு என்னது கிடைக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் இதுல என்ன சொல்லிருக்காங்க பிரபுபதான் பார்க்கலாம். யூ கேனாட் நெக்லெக்ட் எதை, கிளென்லினஸ் நெக்லெக்ட் பண்ணவே முடியாது. பிகாஸ் அவுட் சைட் அன்கிளீன் மீன்ஸ் இன்சைட் ஆல்சோ யூ வில் see unclean. நம்ம வெளிப்புறத்துல நம்ம அன்கிளீனா இருந்தோம்னா நம்ம என்னது கிளீனா இல்லைன்றது அது தாத்பரியம் இல்லைங்களா? இஃப் யூ கீப் போத் சைட் கிளீன்ஸ் தென் யூ வில் பி ஹெல்த்தி இன்சைட் அண்ட் அவுட் சைட் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அப்போ ரெண்டுமே அக தூய்மை புற தூய்மை அது ரெண்டுமே என்னது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத இங்க பிரபுபாதா சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன நம்மளுக்கு நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபத்ராணி அதாவது ஆல் இன்ஆஸ்பிஷியஸ் திங்ஸ் அதெல்லாம் நம்மளை விட்டு போயிடுங்களாம்.
அதாவது இன்ஆஸ்பிஷியஸ் திங், அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த நெகட்டிவ் விஷயங்கள் நம்ம கிட்ட நெருங்காது, அதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். எதனால? இந்த மாதிரி சுத்தமா இருக்கிறதுனால, அதாவது கிளென்லினஸ் நம்ம ஃபாலோ பண்றதுனால அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் கிளென்லினஸ் அப்படின்னா ஆல்வேஸ் கிளீன், டேக்கிங் thrice பாத், 3 வேளை குளிக்கிறது, க்ளோத் கிளீன், நம்ம உடுத்துற உடை எப்பயும் என்னது சுத்தமானதா இருக்கணும். மைண்ட், நம்மளோட மனமும் என்னது சுத்தமானதா இருக்கணும். நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அசுர குணங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது பகவத்கீதையில 16th சாப்டர்ல அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நம்மளோட மனதை ஆட்படுத்தாம, சரிங்களா, முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே குட்னஸ் மோட்ல இருக்கிறதா நம்ம பார்க்கணும். யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணாம இருக்கணும், எல்லாருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுதான் மைண்ட் கிளீன் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாடி, கிராஸ் பாடி, அதோட கிளென்லினஸ். அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டிஸ், நம்ம செய்யற செயல்கள், அதுவும் என்னது, நம்ம ஒரு நாளைக்கு நிறைய செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா, அது எல்லாமே என்னது சுத்தமானதா இருக்கணும். டிசையர் கிளீன், நம்மளோட ஆசைகள் ஃபர்ஸ்ட் என்னது சுத்தமானதா இருக்கணும். தூக்கத்துல கேட்டா கூட உன்னுடைய ஆசை என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளோட ஆசை வந்து பகவான் மேல இருக்கணும். பகவானை தவிர்த்து, அவங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்றதை தவிர்த்து வேற எதுவும் ஒரு ஆசை இருந்தது அப்படின்னா நம்ம யாருக்கு நம்ம வந்துட்டு ஆட்பட்டு இருக்கோம், மாயாவுக்கு நம்ம அடிமையா இருக்கோம். 2 விஷயம் தான். நம்மளோட பேசிக் நேச்சரே சர்வீஸ் தான். ஒண்ணு நம்ம என்ன பண்ணுவோம், பகவானுக்கு சர்வீஸ் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம மாயாவுக்கு சர்வீஸ் பண்ணணும். 2 தான். ஆனா சர்வீஸ் தான் நம்மளோட பேசிக் நேச்சரே. நம்ம நினைப்போம், நான் வந்து சர்வீஸ்லாம் நான் யாருக்குமே பண்ணவே மாட்டேன், நான் வந்து ஐ எம் த கண்ட்ரோலர் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஆனா அது நிதர்சனத்துல உண்மையே கிடையாது. நம்ம சென்சஸ்க்கு நம்ம என்ன பண்றோம், நம்ம சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா, சென்சஸ்க்கு நம்ம சர்வீஸ் பண்றோம். அது தாண்டி நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்மளோட இயல்பு என்னது சர்வீஸ் பண்றதுதான். காலையில ஒரு ஃபேமிலியில இருந்தோம்னா நம்ம எல்லாரும் நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு நம்ம எல்லாமே நம்ம என்ன பண்றோம், சர்வீஸ் தான் இல்லைங்களா. ஒரு நாள் கூட நம்ம யாருக்குமே சர்வீஸ் பண்ணாம நம்ம இருந்ததே கிடையாது. ஆனா நம்மளுக்கு அது உணர்றதே இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம்னா நான் தான் கண்ட்ரோலர் அப்படின்ற ஒரு மாயையிலே நம்ம இருப்போம். ஆனா அதே சர்வீஸ் நம்ம என்ன பண்ணணும்னா பகவானுக்காக நம்ம செய்யணும். அப்படி செய்யும் போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு லிபரேஷன் கிடைக்கும், நம்மளுக்கு பகவானோட மர்சி கிடைக்கும். சரிங்களா. அப்ப டிசையர்ன்றது பகவானா இருக்கணும். பகவானுக்கு சர்வீஸ் பண்றதே நம்மளோட இம்பார்ட்டன்ஸா இருக்கணும். அப்போ அது வந்து கிளென்லினஸ்ல வரும். அதுக்கப்புறம் திங்கிங், நம்ம என்ன ஒரு விஷயங்கள் நம்ம வந்து நினைத்தாலும் அது என்னது அது வந்து கிளீனா இருக்கணும். அதுவும் வந்து நீங்க வந்து இப்ப பகவான் ரிலேட்டடா நினைக்கும் போது எப்பயுமே மெட்டீரியல் வேர்ல்டு விஷயங்கள்ல நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் அதுல என்னன்னா ரொம்ப கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களே அதுதான் இல்லைங்களா. செயல்களா இருக்கட்டும், குணங்களா இருக்கட்டும், அது வந்து பகவானை தாண்டி வேற ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுல வந்து என்னது நம்மளுக்கு ரிஸ்க் ரொம்பவே அதிகம். அப்போ அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும், பகவான் மேல நம்ம பகவான் ரிலேட்டடா நம்ம கொண்டு வரணும். அதுதான் திங்கிங். பகவானை நம்ம முன்னிலைப்படுத்தி நம்மளோட செயல்களை செய்யறது. சரிங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது எவ்ரிதிங் கிளீன், நோ கண்டாமினேஷன். மொத்தமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம இருந்தோம் அப்படின்னாலே நம்ம என்னது கண்டாமினேட் ஆக மாட்டோம். எதுகிட்ட இருந்து, மெட்டீரியல் நேச்சர்ல இருந்து நம்ம கண்டாமினேட் ஆக மாட்டோம் அப்படின்றத இங்க தாத்பரியம். மெட்டீரியல் நேச்சரோட நம்ம கண்டாமினேட் ஆனோம்னா திரும்ப திரும்ப நம்மளுக்கு என்ன வந்துடும், கர்மங்கள் வந்துடும். நம்ம திரும்ப திரும்ப பர்த் டெத் அந்த லைஃப் சைக்கிள்லயே இருப்போம். அதே நம்ம கண்டாமினேஷன் இல்லாம டிசையர் பகவானா இருக்கணும், நம்மளோட தாட்ஸ் பகவானா இருக்கணும், நம்மளோட உடம்பு நம்ம வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்ற ஒரு கிராஸ் பாடி, அது சாதனம் இல்லைங்களா. இந்த உடம்பை வைத்துதான் நம்ம டிவோஷனல் சர்வீஸே பண்றோம். அப்ப அதையும் கிளீனா வச்சுக்கணும், மைண்டையும் கிளீனா வச்சுக்கணும், நம்மளோட க்ளோத் அதையும் நம்ம கிளீனா வச்சுக்கணும். அப்ப இதெல்லாம் நம்ம பகவானுக்காக நம்ம செய்யும் போது நம்மளுக்கு கண்டாமினேஷன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நம்மளுக்கு லிபரேஷன்ஸ் கிடைக்கும், நெகட்டிவிட்டியும் நம்ம கிட்ட நெருங்காது. சரிங்களா. அதுக்கடுத்து யூ ஹேவ் வாஷ்ட் இன்சைட் அண்ட் அவுட் சைட், டேக்கன் யுவர் பாத், தென் யூ வில் ஃபீல் ஆல்வேஸ் ரெஃப்ரெஷ்ட். அண்ட் அன்லெஸ் யூ ஃபீல் ரெஃப்ரெஷ்ட் யூ கேனாட் very nicely chant Hare Krishna Mahamantra or serve Krishna. Therefore cleanliness is required அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். என்னன்னா இப்ப நம்ம ரொம்ப சிம்பிளா சொன்னா, இப்ப காலையில குளிக்காம நம்ம வந்துட்டு சாண்டிங் பண்ணோம்னா தூக்கம் தான் வரும் இல்லைங்களா. அதே நம்ம வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு தூக்கம் வராது. நம்ம பகவான் மேல மையப்படுத்தி நம்மளால நம்மளோட சாண்டிங்க பண்ண முடியும். அப்போ ரெண்டுமே அவுட் சைட் இன்சைட் ரெண்டுமே நம்மளுக்கு என்னது கிளீனா இருக்கணும். அதுல வந்து டேக்கன் யுவர் பாத் தென் யூ வில் ஃபீல் ஆல்வேஸ் ரெஃப்ரெஷ்ட். மார்னிங் ஏஞ்ச உடனே
குளிச்சுறதுதான், அதுவும் என்னது சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதுதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் குளிச்சா அது வந்து குளிச்சதுக்கு இதுவே கிடையாது அப்படின்னு வந்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடி அதுக்குமே ஒரு கணக்கு இருக்கு. ஒரு 1/2 hour 1 hour முன்னாடியோ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும், குளிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பொதுவாவே முன்னோர்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க வந்து காலையில ஏஞ்சி எப்பயுமே வந்து அந்த ஒரு லேட்டா, அதாவது வீக்கெண்ட் வீக் டேஸ் அந்த பாகுபாடுலாம் இருக்கவே இருக்காது. தினமுமே அவங்க வந்து ரொட்டீனாவே காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வீட்டை வந்து லேடிஸ் வந்து வீட்டெல்லாம் நல்லா கிளீன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்நானம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளேயே அவங்க வந்து போவாங்க, விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு. அதே மாதிரி ஜென்ஸும் என்ன பண்ணுவாங்க, காலையில எழுந்த உடனே அவங்களோட தினசரி கடமைகள்லாம் முடிச்சுட்டு பகவானுக்கு வந்து பிரேயர் சொல்றது. இதுதான் பேசிக்காவே வந்து முன்னோர்கள் ஃபாலோ பண்ண ஒரு விஷயமா இருக்கும். அப்ப அவங்க அந்த ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னா அதுல என்ன தாத்பரியம், சாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்க, அதுதான் ஒரு கல்ச்சர்டு லைஃப் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லைங்களா? இப்பதான் இந்த மாற்றங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. இந்த விஷயங்கள்ல நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம். பட் ஆனா இதை நம்ம பொதுவாகவே நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம சாண்டிங் பண்ணும்போது அது என்ன ஆகும், நம்மளால நல்லா சாண்டிங் பண்ண முடியும். பகவானுக்கான சர்வீஸ், பகவானுக்கு என்ன சர்வீஸ் பண்ணுவோம், காலையில எழுந்து மங்கள ஆரத்தி கொடுக்கறது இல்லைங்களா? அந்த மாதிரி ப்ரேயர்ஸ் எல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? அதெல்லாம நம்ம இப்ப எப்படி பண்ணணும், நம்ம நித்தியப்படி சூரியோதயத்துக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு பண்ணும்போது அது சிறந்ததா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிச்சன் கிளீன்லினஸ், இதுவும் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து பகவானுக்கு ஃபுட் ஆஃபர் பண்றோம், எங்க இருந்து எடுத்துட்டு போறோம், கிச்சன்ல இருந்து தான் எடுத்துட்டு போறோம் இல்லைங்களா? அப்ப அதுக்கும் வந்து என்னது நிறைய வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு. அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, the entire preparation is polluted and can no longer be offered அப்படின்றது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல purport 9.6 to 6 I think canto 9 6th chapter 8th ஸ்லோகம் இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதுல பிரபுபதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம செஞ்ச அந்த டிஷ்ஷை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அன்ஃபிட், அதை வந்து நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அந்த பர்பட்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இஃப் சம்திங் இஸ் டேக்கன் பிஃபோர் பீயிங் ஆஃபர்டு டு த டெய்டி, த என்டையர் ப்ரிப்பரேஷன் இஸ் பொல்யூட்டட் அண்ட் கேன் நோ லாங்கர் பி ஆஃபர்டு. பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம அதை என்ன பண்ணக்கூடாது, சுவைக்க கூடாது அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் கிச்சன் ஷுட் பி கன்சிடர்ட் as good as the Lord's room. பகவானோட இருப்பிடம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கிச்சன் வந்து நம்ம கிளீனா வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது அங்க வந்து நம்ம கிச்சனுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி போனதுக்கு அப்புறம் அங்க உள்ள விஷயங்களை நம்ம ஸ்மெல் பண்றதோ டேஸ்ட் பண்றதோ பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் செய்யவே கூடாது. தேவையில்லாத விஷயங்களும் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதாம், பேசவும் கூடாதுங்களாம். ஏன்னா பேசினா வந்து எச்சல் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால கண்டாமினேஷன் ஆகும், அதனால பேசக்கூடாது. பிரசாதம் விஷயமா ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பகவானை பத்தின விஷயங்கள் ஏதாவது பேசிக்கிட்டு நம்ம வந்து ஃபுட் வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனா வந்து என்னது, வேற மெட்டீரியல் விஷயங்கள் எதையும் நம்ம அனாவசியமா நம்ம பேசக்கூடாது அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் ஹேண்ட் ஷுட் ஆல்வேஸ் பி வாஷ்டு வென் ப்ரிப்பேரிங் பிரசாதம். எப்பயுமே பகவானை தொடுறதுக்கு முன்னாடி, பகவான் சர்வீஸ் எந்த சர்வீஸ் பண்றதுக்கு முன்னாடியும் நம்மளோட கைகள் வந்து நம்ம என்ன பண்ணிடணும், சுத்தம் பண்ணிட்டு தான். சாண்டிங் பண்றோம்னா கூட சாண்டிங் பேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடணும், ஹேண்டை வந்து நம்ம வாஷ் பண்ணிடணும். ஏன்னா தலையில கை வச்சிருப்போம், இல்லைன்னா வேற ஏதாவது கண்டாமினேட் ஆயிருக்கும் இல்லைங்களா? அதனால எப்பயுமே சாண்டிங் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ப்ரிப்பரேஷன் ஏதாவது ஃபுட் ஏதாவது ப்ரிப்பரேஷன் எந்த சர்வீஸ் பண்ணாலும் கையை வந்து நம்ம என்ன பண்ணிருக்கணும், நம்ம அலம்பி இருக்கணும், கிளீன் பண்ணிருக்கணும். சரிங்களா? அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அசுத்தமான ஒரு விஷயத்த நம்ம பகவான் கிட்ட எடுத்துட்டு போக கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் கிச்சன் ஷுட் பி வெரி நீட் அண்ட் கிளீன், வாஷ் ட்வைஸ் டெய்லி. குறைஞ்சபட்சம் 2 தடவை நம்ம வந்து கிச்சனை வந்து கிளீன் பண்ணிருக்கணும். கம்ப்ளீட் தரோ வாஷ், அதாவது நல்லா வாஷ் பண்ணி நல்ல வென்டிலேஷனோட கிச்சனை வந்து அந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கணும் அப்படின்றதுல நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கீப்பிங் லெஃப்ட் ஓவர் பிரசாதம், அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெஃப்ரிஜரேட்டர் ஷுட் ஆல்வேஸ் பி வெரி கிளீன்ஸ்ட் அண்ட் பியூர். நம்ம இப்ப ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து எப்பயுமே கிளீனாவும் பியூராவும் இருக்கணும். எவ்ரி ஒன் ஷுட் பி கேர்ஃபுல் டு மேக் ஒன்லி ஆஸ் மச் ஆஸ் தே கேன் ஈட். அன்னைக்கு
ஒரு வேளைக்கு எவ்வளவு நம்ம கன்சியூம் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், பிரசாதம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். தே cannot keep any leftovers in refrigerator. மிச்சம் இருக்கு அப்படின்னா, லெஃப்ட் ஓவர்ஸ்னா மிச்சம் இருக்கிறது, அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, திரும்ப கொண்டு போய் ரெஃப்ரிஜரேட்டர்ல வைக்க கூடாது. ஐ நோ திஸ் இஸ் எ பிராக்டிஸ் இன் யுவர் கண்ட்ரி, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரில பிரபுபாதா டீச் பண்ணும்போது சொன்னது. பட் இன் த டெம்பிள்ஸ் ஆர் அட் ஹோம்ஸ் ஆஃப் எனி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பர்சன், அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பர்சன், அவங்களோட வீடா இருக்கட்டும் டெம்பிளா இருக்கட்டும், எ பர்சன் ஷுட் நாட் இண்டல்ஜ் இன் சச் அன்கிளீன் ஹேபிட்ஸ் அப்படின்றது இங்க பிரபுபாதா கோட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? அப்பனா லெஃப்ட் ஓவர்ஸ் எதுவும், அதாவது ஒரு தடவை சமைச்சிட்டு கிச்சன்ல இருந்து வெளியில வந்துருச்சு அந்த ஃபுட் அப்படின்னா, அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணதுக்கு அப்புறம் அதை கன்சியூம் பண்ணிடணும். அதுல லெஃப்ட் ஓவர் இருந்தா அது மறுபடியும் கொண்டு போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ரெஃப்ரிஜரேட்டர்லயோ இல்ல கிச்சன்லயோ கொண்டு போய் நம்ம ஆஃபர் பண்ணாத ஃபுட்டோட நம்ம அதை மிக்ஸ் பண்ணி வச்சிடக்கூடாது. அப்படி ஆஃபர் பண்ணாத ஃபுட்டோட நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது, இல்லைன்னா அன்குக்டு ஃபுட்டோட நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது அது என்ன ஆயிடுது, கண்டாமினேட் ஆயிடுது அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சோ அதனால அதுலயும் நம்ம வந்து என்ன பண்ணணும், கிளீன்லினஸ் நம்ம மெயின்டைன் பண்ண ஒரு சில தாற்பயங்களும் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? நோ ஃபுட் which has been offered should never be put back into the refrigerator with the unoffered foods or brought back into the kitchen அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? சோ நம்ம அன்னன்னைக்கு, ஏன்னா இது ஃபெய்த் இன் டிவிஷன்ஸ்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 17th சாப்டர்ல சாத்வீக உணவு எப்படி இருக்கணும், 3 மணி நேரத்துக்கு மேல சமைச்சது வந்து எடுத்துக்கிறது அவ்வளவு உகந்தது கிடையாது. ஆனா இப்போ அது வந்து அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண முடியாது. பட் இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்ம வந்து அன்ஆஃபர்டு ஃபுட்டோட நம்ம அதை மிக்ஸ் பண்ணாம நம்ம அதை என்ன பண்ணணும், ஜாக்கிரதையா நம்ம கொஞ்சம் நவுத்தி வச்சிடணும். அப்படி வச்சிருந்தோம்னா அது என்ன ஆயிடும், கண்டாமினேட் ஆயிடும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதாவது நம்ம எடுத்துக்கிட்ட ஃபுட்டை மறுபடியும் பகவானுக்கு ஆஃபர் பண்ற மாதிரி அர்த்தம் ஆயிடும். அந்த அளவுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் கிச்சன் கிளீன்லினஸ். கிச்சன் கிளீன்லினஸ்ல வந்து டியூரிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்ரீல பிரபுபாதா dipped pieces of fruit directly into the bowl rather than taking some salt from it onto his plate and leaving the rest. When I cleaned up afterwards, I left the salt bowl on the table, thinking it would be all right to use it for other meals. Srila Prabhupada noticed what I did and immediately rebuked me, calling me a Yavana. He complained about our Western eating habit of saving remnants of food. இது வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பிரபுபாதாவுக்கு ஃபுட் சர்வ் பண்ணும்போது சால்ட் வேணும்னா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுல்ல வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்க, பிரபுபாதா அந்த சால்ட்ல வந்து டிப் பண்ணிட்டு அவங்க வந்து எடுத்து சாப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணிருக்காங்க, இவங்க மத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க வாஷ் பண்றதுக்காக. ஆனா இந்த சால்ட் இதை மட்டும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கேயே வச்சுட்டாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம், ஏன்னா அடுத்த வேலை ஃபுட்டுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சிருந்தாங்க. அப்போ ஸ்ரீலா பிரபுபாதா என்ன பண்ணிருக்காங்க, அவங்களை கூப்பிட்டு அவங்கள கண்டிச்சிருக்கிறாங்க. அதுவும் கடுமையா கண்டிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்கள வந்து யாவனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, ஒமிஷன் ஆஃப் ரிலிஜியஸ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது வந்து வேதிக் ஸ்கிரிப்சர்ஸை ஃபாலோ பண்ணாம இருக்கிறவங்களதான் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ்ல என்னது, ஒரு தடவை நம்ம சாப்பிட்டது திருப்பி நம்ம ரீயூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணல, அதனால அவங்க வந்து கண்டிச்சிருக்காங்க. அப்ப இதுல நம்மளும் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ண விஷயத்த நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறுபடியும் அன்ஆஃபர்டு ஃபுட்டோட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து கிச்சன் கிளீன்லினஸ்ல நம்ம பார்த்திருக்கிற ஒரு சில விஷயங்கள். சாப்பிட்ட ஃபுட்டை நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அன்ஆஃபர்டு ஃபுட்டோட நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஐ மீன் பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம அதை எடுத்துக்க கூடாது. அதுக்கப்புறம் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ண ஃபுட்டை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, திரும்பி கொண்டு வந்து அன்ஆஃபர்ட் ஃபுட்டோட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிச்சன் அது வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப கிளீனா இருக்கணும். ஏன்னா பகவானுக்காக நம்ம செய்யற பிரசாதம் ரொம்பவே சுத்தமானதா இருக்கணும். நிறைய முன்னோர்கள் வந்து அப்படிதான் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? இப்ப கிராமத்துல எல்லாம் பார்த்தோம்னா பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்துச்சுனாலே போதும், எல்லார் வீடுமே வந்து
நல்ல அந்த இது சாணம் போட்டு மொழுகி ரொம்ப நீட் அண்ட் கிளீனா வச்சிருப்பாங்க. அதே மாதிரி டே டு டே லைஃப்லயும் பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயங்களை அவங்க தினசரி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்பாங்க இல்லைங்களா. அது நிறைய நம்ம வந்து பார்த்திருப்போம். அந்த மாதிரி நம்ம எப்பயுமே நம்மளோட கிச்சன் வந்து எப்படி இருக்கணும்னா ரொம்ப நீட்டாவே வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் 2 தடவை நல்லா அதை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம நல்ல வென்டிலேட்டடா வச்சிருக்கணும்ன்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஓவர் பிரசாதம் அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்ல மறுபடியும் எடுத்து வச்சுட்டோ இல்லைன்னா அன்ஆஃபர்ட் ஃபுட்டோட நம்ம வைக்கக்கூடாது அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் ரெமனன்ஸ் வந்து சேவ் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா. இதோட வந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்து இதை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். மறுபடியும் அடுத்த வாரம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம் பகவானோட அனுகிரகத்தோட. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பானிஹத்தி ஃபெஸ்டிவல் வரப்போகுது சண்டே. அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஒரு விருப்பம் இருந்தது. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ சண்டே வந்து பானிஹத்தி சிடாதஹி ஃபெஸ்டிவல் அப்படின்றது வரும். அது வந்து ஒரு நல்ல ஒரு பாஸ்ட் டைம். அது ரகுநாத தாசா அவங்க கோஸ்வாமி 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க இல்லைங்களா. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா நித்யானந்த பிரபு அவங்களை வந்து ஆக்சுவலா வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து என்னன்னா சந்நியாசம் வாங்கிட்டு பகவானுக்கு சர்வீஸ் பண்ணணும். நித்யானந்த இது சைத்தன்ய மகாபிரபுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்பவே அவங்களுக்கு விருப்பம். ஆனா அவங்க வீட்டுல வந்து அவங்க ஒரே பையன்றதுனால அலோவ் பண்ணாம விட்டுருக்காங்க. சரிங்களா. ஆனாலும் ஒரு தடவை என்னாச்சுன்னா நித்யானந்த பிரபு வந்து பானிஹத்தி அப்படின்ற ஒரு இடம் கல்கட்டாவில நார்த் கல்கட்டாவில இருக்கு அந்த இடம். அங்க வந்து அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்கள பாக்குறதுக்காக தரிசனம் பண்றதுக்காக இவங்களுக்கு ரொம்பவே ஆசை. உடனே அவங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, நேரா போய் நித்யானந்த பிரபு வந்து பாக்கிறதுக்காக போனாங்க. அப்ப நித்யானந்த பிரபு யாரு, பலராம அவங்களோட அம்சம் இல்லைங்களா. அவங்க அந்த மரத்தடியில அவங்க வந்து அமர்ந்துட்டு எல்லாருக்கும் டிவோட்டிஸ்ட் எல்லாம் அவங்க வந்து இது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து எட்டக்கே இருந்து கோஸ்வாமி பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு வந்துட்டு கிட்டக்க போகல, பயந்துட்டு இருந்தாங்க. அப்ப வந்து உடனே வந்து இவங்க சொன்னாங்க அவங்களோட டிவோட்டிஸ், அங்க பாருங்க ரகுநாத கோஸ்வாமி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே நித்யானந்த பிரபு வந்து அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்கள வந்து கோபமா தீஃப் மாதிரி நீ என்ன ஒளிஞ்சிட்டு இருக்க, இங்க வா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து இங்க வந்து எல்லாருக்கும் வந்து நீ ஒரு ஃபெஸ்டிவல் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நீ வந்து ஃபீஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தலையில வந்து இவங்களோட பாதத்தை வந்து வைப்பாங்க. சரிங்களா. இதை வந்து அவங்க என்னது ஆசீர்வாதமா எடுத்துக்கிட்டாங்க. ஆசீர்வாதமா எடுத்துக்கிட்டு அப்ப வந்து சிட்வா அப்படின்றது என்னன்னா இந்த இது இருக்கு இல்லைங்களா, நம்மளோட அவள் வந்து தஹில மிக்ஸ் பண்றது, அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க்ல மிக்ஸ் பண்றது. 2 ஒண்ணு வந்து தஹில மிக்ஸ் பண்ணி ஃப்ரூட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போட்டு செய்யறது. இன்னொன்னு வந்து அதே அவளை வந்து ஃபர்ஸ்ட் அவளை வந்து மில்க்ல சோக் பண்ணிட்டு அதை 2ஆ பிரிச்சு ஒன்னு வந்து கர்டோடையும் இன்னொன்னு வந்து கண்டென்ஸ் மில்கோடையும் மிக்ஸ் பண்ணி அதுல கொஞ்சம் ஏலக்காய் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு 2ஆ டிவைட் பண்ணி இதை வந்து பகவானுக்கு அன்னைக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுவாங்க. சரிங்களா. கம்மிங் சண்டே இது வருது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க எல்லாரும் அவசியம் செஞ்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணுங்க. இதோட பாஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ண பலராமரா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய மாடு மேய்க்கும்லாம் போது என்ன பண்ணாங்க, எல்லாரும் சேர்ந்து இது ஃபுட் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க இல்லைங்களா. அதே ஒரு பாஸ்ட் டைம் சைத்தன்ய மகாபிரபுவாவும் நித்யானந்த பிரபுவாவும் இருக்கும்போது இந்த பானிஹத்தி ஃபெஸ்டிவல் வந்து அவங்க மறுபடியும் அதே பாஸ்ட் டென்ஸ் இங்க கொண்டு வந்து எல்லாரும் நிறைய டிவோட்டிஸ், அதாவது சுத்தி உள்ள வில்லேஜ்ல இருந்து எல்லாருமே வந்து இங்க ஏதோ ஃபெஸ்டிவல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வர வர எல்லாருக்கும் என்ன பண்ணாங்க, இந்த இது அவள் வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அந்த பாஸ்டன்ஸ் அப்படியே வந்துட்டு இங்கேயும் அவங்க வந்து என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றதுதான் இதோட தாத்பரியம். அதுக்கப்புறம் வந்து ரகுநாத கோஸ்வாமிக்கு அவங்க வந்து அவங்க சாப்பிட்ட ரெமனன்ஸ் கொடுத்தாங்க. யாரு, சைத்தன்ய மகாபிரபுவும் நித்யானந்த பிரபுவும். அதுக்கப்புறம் வந்து ரெமனன்ஸ் ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, எப்பயுமே நம்ம வந்து டிவோட்டிஸோட ஆச்சாரியர்களோட ரெமனன்ஸ் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு என்னது பியூரிபிகேஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்ப அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைச்சது. அதுக்கப்புறம் அதை அவங்களோட அசோசியேட்ஸ்க்கும் சுத்தி உள்ள எல்லாருக்கும் அவங்க அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. இது ஒரு விஷயம். கம்மிங் சண்டே அவசியம் எல்லாரும் இதை வந்து வீட்டுல செஞ்சு பகவானுக்கு ஆஃபர் பண்றது இருக்குல்ல சிறந்த ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு டவுட். வைஷ்ணவ நம நம அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.